ஆண்டி, நான் நல்லா படிக்கணும், தேவையில்லாத பழக்க வழக்கத்தை விட்டுறணும். பெத்த அம்மா இல்லாத உன்ன செவந்தி அம்மா பெத்த பொண்ணா நினைச்சுதான் என் மேல பாசம் காட்டுறாங்கன்னு அவங்க மனசு எவ்வளவு கஷ்டப்படும். அந்த மாதிரிலாம் பேசக்கூடாதுன்னு நீங்க எனக்கு தன்மையா எடுத்து சொன்னப்போ, நீங்க யாரு இதெல்லாம் எனக்கு சொல்றதுக்கு? இப்படி எல்லாம் தகாத வார்த்தையில உங்களை அழ வச்சிருக்கேன். நான் அப்படி சொன்னப்போலாம் உங்க மனசு என்ன பாடுபட்டிருக்குன்னு எனக்கு அப்ப புரியல ஆண்டி. ஆனா இப்ப புரியுது ஆண்டி. காட்டுல இறந்து போன பொண்ணு நானா இருக்க கூடாதுன்னு நீங்க கோவில்ல அம்மன் கிட்ட வேண்டிக்கிட்டு தீ மிதிச்ச விஷயத்த ரகஜித்தப்போ போன் பண்ணி சொன்னாருன்னு அம்மா சொன்னாங்க ஆண்டி. என் மேல நீங்க வச்சிருக்க பாசத்தை புரிஞ்சுக்காம உங்களை வீட்டை விட்டு போங்கன்னு சொல்லிட்டு என்ன மன்னிப்பீங்களா ஆண்டி? அப்படி என்ன தப்பு பண்ணிட்ட உன்னை மன்னிக்கிறதுக்கு? அப்படிலாம் எதுவும் இல்ல. பக்குவம் இல்லாத இந்த வயசுல எல்லாருக்கும் வர கோவம் தான் உனக்கும் என் மேல வந்தது. வாழ்க்கையில சில விஷயங்களை நாம அடிபடுறப்பதான் நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்க நம்ம நல்லதுக்கு தான் சொல்றாங்கன்னு நமக்கு புரியும். அந்த புரிதல் இப்ப உனக்கு வந்துருச்சுல்ல, எனக்கு அது போதும். இப்பதான் என் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு மது. அம்மா, செல்லம், நீயா என்ன அம்மான்னு கூப்பிட்ட? அம்மா, இருந்தாலும் என் மனசுக்குள்ள இருக்க குற்ற உணர்ச்சி எனக்கு குத்திக்கிட்டே இருக்குமா? உங்களை எப்படி எல்லாம் பேசியிருக்கேன், இந்த மாதிரி எல்லாம் அவமானப்படுத்தி இருக்கேன். அதெல்லாம் சகிச்சுக்கிட்டு நீங்க நல்லது மட்டும்தான் எனக்கு பண்ணிருக்கீங்க. நான் இவ்வளவு தூரம் உங்க மனசு நோக்க அடிச்சோம், ஏன் என்ன வெறுத்து ஒதுக்காம இவ்வளவு பெரிய ஆபத்துல இருந்து என்ன காப்பாத்துனீங்க? ஏன்னா நீ பொண்ணுடி, என் பொண்ணு, அரியா பருவத்துல இருக்கிற என் பொண்ணு. சொல் பேச்ச கேட்கலங்கிறதுக்காக உன்னை வெறுத்துற முடியுமா என்ன? நீ என் உயிரடி. உனக்கு ஒண்ணுன்னா அது இந்த அம்மாவால தாங்கிக்க முடியாது. இனிமேல் நீங்க கஷ்டப்படுற மாதிரி என்னைக்கும் நடந்துக்க மாட்டோம்மா. நீங்க என்ன சொல்றீங்களோ அது அப்படியே கேட்டு நடந்துக்கிறேன். படிக்கிற வயசுல பெத்தவங்க பேச்ச கேட்காம மத்தவங்க பேச்ச கேட்டா படிப்புல மட்டும் இல்ல, வாழ்க்கையிலயும் பெரிய ஆபத்துல மாட்டிப்போங்கிறதுக்கு நானே உதாரணமா இருக்கேன்மா. நீங்க என்னோட அம்மா மட்டும் இல்லம்மா, என்னோட கடவுளே நீங்க தான்.